தமிழ் தட்டச்சின் தந்தை காவண்ணா மாணிக்க வாசகரால் 1959 இக்கட்டுரை எழுதப்பட்டது. ஆங்கிலேயர் அரசியல் நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவதற்கும் ஆங்கில மொழி உலக மொழியானதற்கும் ஆங்கில தட்டச்சு டைப்ரைட்டர் ஒரு முக்கிய காரணமாகும். ஆண்டில் ரெமிங்டன் தட்டச்சு வியாபாரத்துக்கு கொண்டு வரப்பட்ட பொழுது வர்த்தக ஸ்தாபனங்களே பெரும்பாலும் அவைகளை வாங்கி உபயோகித்தன. பின்னர் அரசினரும் நிறுவனங்களும் தனி மனிதர்களும் தட்டச்சை விரும்பி வாங்கினார்கள். நாளடைவில் ஊற்றுப்பேனாவின் உபயோகம் குறைந்து நமது எண்ணங்களை கை விரல்களினாலேயே பொறிக்கத் தொடங்கிவிட்டனர். இன்று ஆங்கில எழுத்து துறையில் உள்ளவர்கள் தட்டச்சிலேயே தங்கள் கருத்துக்களை படைக்கின்றனர். எழுதும் பொழுது எண்ணத்துடன் எழுதுகோள் விரைந்து செல்வதில்லை. மிக விரைவாக எழுதுபவர்களால் கூட வினாடி ஒன்றுக்கு 20 சொற்களே அழகாக எழுத முடிகிறது. ஆனால் அச்சடிக்கும் பொழுது சராசரி 40 முதல் 60 சொற்கள் வரை பொறித்து விடலாம். சிந்தையின் வேகத்துடன் விரைந்து சென்று எண்ணத்தில் உதிப்பதை எழுத்தில் பொறிக்கும் திறமை தட்டச்சு ஒன்றினாலேயே முடியும். ஆகவே எண்ணத்துக்கும் எழுத்துக்கும் இடைவெளி தோன்றுவதில்லை. இதனால் தட்டச்சு ஆங்கில எழுத்தாளர்களுக்கு ஒரு இன்றியமையாத சாதனமாகிவிட்டது. ஆங்கில நாட்டில் ஒரு பொறி கண்டுபிடிக்கப்பட்டால் நெடுங்காலத்துக்கு பின்பே அது தமிழ் நாட்டுக்கு பயன்படும். தமிழ் தட்டச்சை பொறுத்த வரையில் 40 ஆண்டுகளுக்குள் அது தமிழில் அமைக்கப்பட்டதை ஒரு சிறந்த சாதனையாக கருத வேண்டும். ஆங்கிலத்தில் 26 எழுத்துக்களே உள்ளன. தமிழில் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1, ஆக மொத்தம் 247 எழுத்துக்கள் உள்ளன. இவைகளை விட சில முக்கிய வடமொழி எழுத்துக்களும் எண்களும் குறியீடுகளும் இருக்கின்றன. ஆகவே ஆங்கிலத்திலும் பார்க்க ஏறக்குறைய 10 மடங்கு அதிகமான எழுத்துக்களை உடைய தமிழ் மொழியை ஒரு இயந்திரத்தில் அமைப்பது சுலபமான விடயமல்ல. ஆங்கில மோகம் வானளாவி நின்ற அந்நாளில் இதை செய்ய நினைத்தவர் சிலர். நினைத்தாலும் செய்து முடிக்கும் திறமையுடையோர் இலர். பெருந்தொகையில் செய்விக்க பண முதலீடு செய்யும் துணிவு வேண்டும். பண முதலீடு செய்தாலும் விற்பனையாகுமா? இப்பிரச்சனைகளை எல்லாம் கருத்திற்கொண்டு துணிச்சலுடன் செயலில் இறங்கினார் ஒரு தமிழர். முத்தையா என்பதுதான் அவருடைய பெயர். முத்தையா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள சுண்டுக்குழி என்ற இடம் 24/2/1886 பிறந்தார். இவர் தந்தையார் இராமலிங்கம் பண்பாடு மிக்கவர், கல்வியாளர், பக்திமான். பண்பாடு என்றால் மிக சிறந்த பழக்க வழக்கங்களை உடையவர், நிறைய கற்றவர். அது மட்டுமின்றி பக்திமான், இறைவனிடத்தில் மிகுந்த பக்தி உடையவர். ஸ்ரீ ஆறுமுக நாவலரின் சீடர்களில் ஒருவர். ஆறுமுக நாவலர் தமிழுக்கும் சைவத்துக்கும் அதிக தொண்டாற்றியவர். ஆகவே அவருடைய சீடர் எப்படி இருந்திருப்பார் என்பதை சொல்ல தேவையில்லை. ராமலிங்கம் அவர்களுக்கு 5 ஆண்களும் 4 பெண்களும் பிறந்தார்கள். இறுதி ஆண் பிள்ளைத்தான் முத்தையா அவர்கள். இவர் 7 வயதாயிருக்கும் பொழுதே இவரது தந்தையார் இறந்துவிட்டார். பின்னர் தாயாரின் பராமரிப்பிலேயே வளர்ந்து கலாசாலையில் பயின்று வந்தார் பல்கலைக்கழகத்தில். சில வருஷங்களில் தாயாரும் நோய்வாய்ப்பட்டார்கள். தான் இறக்கும் முன் இவர் வெளிதேசம் சென்றுவிட வேண்டும் என்பது தாயாரின் கோரிக்கையாக இருந்தது. கோரிக்கை என்றால் விருப்பம். அதற்கிணங்க தாயார் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது மலாயா நாட்டுக்கு புறப்பட 1907 ஆண்டில் கப்பலில் ஏறினார். தாயாரின் விருப்பம் பின் நாட்களில் தனது உறவினர் பலரை உயர் நிலைக்கு கொண்டு வர காரணமாக இருந்தது. இவர் அங்கே சென்றதன் காரணமாக இவரது உறவினர்களையும் அங்கே அழைத்து அவர்களும் சிறந்த நிலைக்கு வந்தார்கள்.
சிங்கப்பூரை அடைந்ததும் தொடர்ந்து போர்னியோவுக்கு போக எண்ணிய பொழுது டேனியல் போதகர், அதாவது ஃபாதர் ஒருவர், டேனியல் என்ற ஃபாதர், தான் அங்கேயே வேலை வாங்கி தருவதாக சொல்லி ரயில்வே இலாகாவில் வேலைக்கு அமர்த்தினார். சில நாட்களில் இவ்வேலையை விட்டு ஜெல்ஸ்பெரி அண்ட் கார்லண்ட் என்ற பிரபல வர்த்தக ஸ்தாபனத்தில் வேலை ஏற்றார். 2 ஆண்டுகளுக்கு பின் அதன் பிரதம குமாஸ்தாவாக அங்கே பதவி உயர்த்தப்பட்டு 1930ஆம் ஆண்டு வரை பணிபுரிந்தார். இக்காலத்தில் அவர் உயர்தர கணக்கு பதிவு, பொருளாதாரம், தட்டச்சடித்தல், சுருக்கெழுத்து ஆகியவைகளை கற்றார். 1913இல் நடைபெற்ற ஸ்லான் டுப்ளேயன் சுருக்கெழுத்து போட்டியில் சர்வதேச வெள்ளிப்பதக்கம் இவருக்கு கிட்டியது. அத்துடன் ஆங்கில, தமிழ் இலக்கியங்கள், கைத்தொழில் நூல்கள், சமய நூல்களையும் கற்றார். இவ்வளவு திறமை வாய்ந்தவர் அரசாங்க உத்தியோகத்தை நாடியதே இல்லை. இவ்வளவெல்லாம் திறமை இருந்துச்சு அவர்கிட்ட, ஆனால் அவர் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகவே இல்லை. சுய முயற்சியில் அதிக நம்பிக்கையுடையவர். அவர் சுயமாக எதையும் தேட வேண்டும், செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர். அஞ்சா நெஞ்சம் படைத்தவர். தனக்கு சரி என்று பட்டதை துணிவுடன் எடுத்துச் சொல்வார். இவர் கடமையாற்றிய ஸ்தாபனத்தில் இருந்த ஒழுங்கும் நிர்வாகத்திறமையும், வெளிநாட்டில் இவற்றை நாங்கள் காணலாம், ஒழுங்கு நிர்வாகத்திறமை எல்லாம் அங்கே இருந்தது, இவரை கவர்ந்தன. அது நேரப்படி வேலை செய்தல் என்பவை இவரை கவர்ந்தன. அவர்களைப் போல தமிழனும் ஏன் இருக்க முடியாது என சிந்தித்தார். தமிழில் ஒரு தட்டச்சு இல்லா குறையையும் உணர்ந்தார். ஆகவே அன்றிலிருந்து இம்முயற்சியில் ஈடுபட்டார். தனிமையாக ஒரு அறையில் இருந்து 247 எழுத்தின் வடிவத்தை ஒரு புறமும் தட்டச்சின் 46 விசையை மறுபக்கத்திலும் வைத்து எழுத்துக்களை எவ்வாறு விசைகளில் அமைப்பது என சிந்தித்தார். கிடைத்த நேரத்தையெல்லாம் இவ்வாராய்ச்சிக்கே செலவிட்டார். தனது ஆங்கில பொறியியல் நண்பர்களிடமும் ஆலோசனை கேட்டார். இலங்கையிலும் இந்தியாவிலும் உள்ள தமிழ் நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய அபிப்பிராயங்களையும் சேகரித்தார். எத்துணை முயற்சி செய்தும் எழுத்துக்களை 72க்கு மேல் குறைக்க முடியவில்லை. அதுவரையில் கிடைத்த வெற்றியை கொண்டு தட்டச்சை நிறைவேற்றும் பணியை மேற்கொண்டார். ஆங்கில எழுத்துக்கள் 26, தமிழ் எழுத்துக்கள் 247. ஆகவே அவர் 247 எழுத்துக்களை முறையாக அமைக்கும் பணியில் ஈடுபட்டார். முத்தையா தான் கண்டுபிடித்த தட்டச்சை ஸ்டாண்டர்ட் பெரிய தட்டச்சு என அழைத்தார். அது சிறப்பான பல அம்சங்களை உடையது. தமிழில் 247 எழுத்துக்கள் இருப்பதால் அவைகள் எல்லாவற்றையும் 4 நிறைகளில் உள்ள 46 விசைகளில் அமைக்க முடியாது. இதனால் பல எழுத்துக்களுக்கு பொதுவாக உள்ள சில குறியீடுகளை தனித்தனி விசைகளில் அமைத்து அவைகளை தேவையான எழுத்துக்களுடன் சேர்த்து அச்சடிக்கக்கூடிய விதமாக விசைப்பலகையை அமைக்க வேண்டும். ஆகவே 2 விசைகளை அழுத்திய பின்னரே அச்சை நகரச் செய்ய வேண்டும். பல பரிசோதனைகள் செய்து கடைசியாக நகரா விசையை கண்டுபிடித்தார். அதாவது தீ என்ற எழுத்தில் உள்ள விசிறியை அடிக்கும் பொழுது மேலே இருக்கின்ற தீனாவில் இருக்கிற விசிறி அச்சு நகராது. எஞ்சி உள்ள தானாவை அடித்த பின் தான் அச்சு நகரும். மெய் எழுத்துக்களும் அகர உயிர் சேராத உயிர்மெய் எழுத்துக்களும் இவ்வாறே அச்சிடப்படுகின்றன. இவர் உண்டாக்கிய நகரா விசையையே இன்றும் தட்டச்சு உற்பத்தியாளர்கள் உபயோகிக்கின்றனர். இப்பொழுது இருக்கும் சில தட்டச்சுக்களில் 2 கை விரல்களுக்கும் சமமான வேலை கொடுக்கப்படுவது இல்லை. இக்குறை இவரது தட்டச்சில் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ் எழுத்துக்களில் ய, ல, க, ப, ர, ம, ட, ந, ச, வ, ல, ர, ந, டி ஆகிய எழுத்துக்கள் அடிக்கடி உபயோகிக்கப்படுகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஆகவே அரசினரின் விசைப்பலகையின் கீழ் இடத்தில் இவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. முத்தையா அவர்களது விசைப்பலகை அமைப்பு இதை ஒட்டியே இருக்கின்றதென்றால் அவர்கள் எத்துணை ஆராய்ச்சியின் பின் இதை உருவாக்கி இருக்க வேண்டும் என நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது உலக யுத்தம் முடிந்த பின்னர் தான் கண்டுபிடித்த விசைப்பலகையை ஜெர்மனியில் உள்ள சைடல் அண்ட் நௌமன் என்ற நிறுவனத்திடம் ஒப்புவித்து அச்சுக்களை உருவாக்கினார். பெருந்தொகையில் அதனை இறக்குமதி செய்து விற்றும் வந்தார்.
இத்துடன் அவரது முயற்சி முற்று பெறவில்லை. தான் அமைத்த விசைப்பலகையில் சில குறைகள் இருக்க கண்டார். அவைகளை நீக்கி பிஜோ, ஐடியல் ஆகிய போர்ட்டபிள் தட்டச்சுக்களை உருவாக்கினார். இவைகளை பின்பற்றி ஆர்சி, எரிக்கா, யுரேனியா, ஹல்டா முதலிய தட்டச்சுக்கள் வெளியாகின. தமிழ் தட்டச்சின் தந்தை திருவாளர் ஆர். முத்தையா அவர்களின் சேவைகளுக்கு தமிழ் உலகம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளது. இக்கட்டுரையை எழுதியவர் காவண்ணா மாணிக்கவாசகர். தமிழ் தட்டச்சின் தந்தை.